வணக்கம். சித்திரத்தையுடைய நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். இஞ்சியை போல மஞ்சளை போல சித்திரத்தையும் கிழங்கு வகையைச் சேர்ந்தது. இது எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் சித்த மருந்து கடைகளையும் கிடைக்கும். தொடர் இருமல், நெஞ்சு சளி, நுரையீரல் கட்டு சளி, தலையில் நீர் கோர்த்து சளி பிடிக்கிறவங்களுக்கும் இந்த சித்திரத்தை ஒரு சிறந்த மருந்து. சித்திரத்தைய அரத்தைன்னு சொல்லுவாங்க. அரத்தை அறுக்காத கபத்தை யார் அறுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. முந்தி காலத்தில் எல்லார் வீட்டு மருந்து பெட்டிகள்லையும் இந்த சித்திரத்தை கண்டிப்பாக இருக்கும். வாகனங்களில் பயணம் செய்யும்போது சில பேருக்கு வயிற்ற புரட்டுறது போலவும் வாந்தி வர்றது போலவும் இருக்கும். ஒரு சிறு துண்டு சித்திரத்தைய வாயில் போட்டு சுவைக்கிறப்ப வாந்தி வராது. அந்த காலத்தில் கப்பலில் பயணம் செஞ்சவங்க இது மாதிரி சித்திரத்தைய வாயில் போட்டு சுவைக்கிற பழக்கத்தை வச்சுருந்தாங்க. வாய் துர்நாற்றம் இருக்கிறவங்க ஒரு சிறு துண்டு சித்திரத்தைய வாயில் போட்டு சுவைக்கலாம். சித்திரத்தையுடைய சிறந்த மனம் கொண்டிருப்பதுனால இது ஒரு பிரீத் ரெஃப்ரெஷராகவும் இருக்குது. கபம், வாதம், வீக்கம், இருமல், காய்ச்சல், வாய்வு கோளாறு எல்லாவற்றையும் குணமாக்கக்கூடியது. முக்கியமாக நெஞ்சில் உள்ள கபத்தை வெளியேற்றுவதில் சிறந்தது. நுரையீரல் நுண்குழாய்களை விரிவடைய செஞ்சு மூச்சு காற்றை எளிதாக வர செய்கிறதோட மூச்சுக்குழல் மற்றும் தொண்டையில் உள்ள சளியை வெளியேற்றுது. 10 கிராம் சித்திரத்தைய இது மாதிரி நச்சு எடுத்துக்கங்க. 200 ml தண்ணி, அதாவது 1 டம்ளர் தண்ணியை சூடு பண்ணிக்கங்க. நச்சு வச்சிருக்கிற சித்திரத்தையை அதில் போட்டுருங்க. இதை நல்லா வற்ற விடுங்க. 1/4 டம்ளராக வற்றினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. 1/2 ஸ்பூன் பனங்கற்கண்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. இதை வடிகட்டிடுங்க. முதல்ல சேர்த்து நம்ம கொதிக்க விடுறதை விட இது மாதிரி கடைசியாக கலந்தோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. 1/2 ஸ்பூன் சித்திரத்தை பொடியை இது மாதிரி ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. அதில் சுத்தமான தேன், மலைத்தேன் மாதிரி வாங்கிக்கங்க. 1 ஸ்பூன் தேனை அதில் கலந்துருங்க. இது மாதிரி கலந்துட்டு சாப்பிடும்போது சளி, இருமல் எல்லாமே சுத்தமாக குணமாயிரும். சித்த மருத்துவம் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.